guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா இன்னைக்கு நம்ம சேனல்ல what is inside my bag அதுதான் நம்ம பார்க்க போறோம். So இந்த full video பார்க்கணும்னா let's get into the video. இதான் நீங்க என்ன first time பார்க்கறீங்கன்னா என் பேர் ரெனி. ஸோ இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்காங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னோடய மேக்கப் லுக்கில் வந்துட்டு அங்கங்கே உங்களுக்கு கிளிட்டராக சிக்கனாவா அப்படிலாம் தெரிஞ்சால் வந்துட்டு எதுவும் சொல்லக்கூடாது. ஏன்னா நான் இப்போ இதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு ஒரு மேக்கப் வீடியோ வந்துட்டு ஷூட் பண்ணேன். ஐ மீன் ஒன் ப்ராடக்ட் மேக்கப் வீடியோ. இதுக்கு முன்னாடி வந்துருக்குமா இதுக்கப்புறம் தான் வரும். ஸோ அதனால வந்துட்டு என் ஃபேஸில் அப்படி அங்கங்கே சிக்கனாவாக தெரியுது. ஸோ அதை இக்னோர் பண்ணிடுங்க. இப்போ வீடியோவை பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் என்னோடய பேக் பற்றி சொல்லிடுறேன். இந்த பேக் நான் ஆல்ரெடி என்னோடய பேக் கலெக்ஷன் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதுதான் வந்துட்டு பேக்கு. இது பேக் மீன்ஸ் இதை வந்துட்டு ஒரு ஆஃபீஸ் ஒரு ஒர்க்குக்கு போகும்போது பேக்குள்ளே என்னெல்லாம் வச்சு கொண்டு போவோம் அப்படின்னு தான் இருக்கும். இந்த பேக்கோட மாடல் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இது வந்துட்டு ஒரு செயின் டைப். இதோட ஓப்பன் வந்துட்டு இந்த மாதிரி லாக் ஓப்பன் இருக்கும். தென் திங்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குது. ஸோ நான் அப்படியே ரேண்டமாக வந்துட்டு என்னால் என் பேக்கில் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி நான் இப்போ காட்டுறேன். இந்த பேக் தான். இது வந்துட்டு ஒரு கொக்கோஸோட பேக். ஓகே, இது கலர் வந்துட்டு ஒரு மாதிரி லைட் க்ரீன் கலர் இந்த பேக். ஓகே, ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு ப்ராடக்டாக நான் எடுத்து உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு மாஸ்க்கு. இது வந்துட்டு நான் 2-3 மாஸ்க் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இப்போ ரொம்பவே நீடட் தேவையான ஒன்று வந்துட்டு மாஸ்க். ஸோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் மாஸ்க் இருக்குது. அதுக்கப்புறம் ஓகே டிஷ்யூ. இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் தீர போட்டு வேறு எடுத்து வைக்கணும். டிஷ்யூ இது வந்துட்டு பாக்கெட் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. அந்த டிஷ்யூ தான் இருக்குது. இப்படி இருக்கும் சும்மா எமர்ஜென்சிக்கு. ஸோ ஒரு டிஷ்யூ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு ஹேர் பேண்ட். இந்த ஹேர் பேண்ட் வந்துட்டு அடிக்கடி தோணும்போது நான் எடுத்து தலையில் போட்டுக்குவேன், கொஞ்சம் நேரம் கையில் போட்டுக்குவேன், அந்த மாதிரி. அதுக்காக இந்த ஹேர் பேண்ட். சரி, இப்போ போட்டுக்கலாமே. ஓகே, அப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு இது ஒரு மாய்ஸ்சரைசர். இது ஒரு கொரியன் மாய்ஸ்சரைசர். பட் இது வந்துட்டு நான் ஃபேஸுக்கெலாம் யூஸ் பண்ண மாட்டேன். சும்மா அப்பப்போ வந்துட்டு ஹேண்டில் ட்ரை ஆகும். இங்கே ஃபுல்லாக ஏசிக்குள்ளேயே இருக்கிறனால. ஸோ அப்போ வந்துட்டு ஃபுல்லாக ஹேண்டு அப்பப்போ நான் கால்லையும் பாதத்துலேயும் போட்டுக்குவேன். ஸோ அதுக்காக இந்த மாய்ஸ்சரைசர். இது ஒரு கொரியனில் மில்க் ப்ளஸ் பிரைட் அண்ட் ஒயிட் மாய்ஸ்சரைசர். ஓகே, இது நான் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ண மாட்டேன். சும்மா கைக்கு காலுக்கு ஸ்மெல் நல்லாயிருக்கும், அதனால் அதுக்கு நான் யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட் வந்துட்டு ஹேர் கிளட்ச். ஹேர் கிளட்ச் இருக்குது ஒன்று. அதுக்கப்புறம் இது வந்துட்டு என்னோடய பாக்கெட் பர்ஃப்யூம். ஃபுல்லாக பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்துட்டு பேக்கில் வச்சு எடுத்துக்க முடியாதுல்ல. ஸோ இது வந்துட்டு அப்பப்போ எடுத்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறதுக்கு. இது வந்துட்டு நேச்சர் யூஆர்டி பர்ஃப்யூம் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லியிருக்கு. இது பாக்கெட் பர்ஃப்யூம், அப்பப்போ யூஸ் பண்ணலாம். ஓகே, இது வந்துட்டு எனக்கு கிஃப்டாக வந்துச்சு. அப்புறம் எகெயின் பேண்டு. இந்த ஹேர் பேண்ட் 2 தானே இருக்குது. இது வந்துட்டு போட வேணாம்னு இப்போ ரீசனாக சொன்னாங்க. ஸோ அதனால் நான் இந்த பேண்ட் யூஸ் பண்ணுறதில்ல. அப்பப்போ நான் அடிக்கடி போடுவேன். இது போட்டால் ஹேர் நிறையா பிரேக் ஆகுது. பட் அடிக்கடி எப்பயாச்சும் போட்டுக்குவேன். அது வந்துட்டு 2 பேண்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் என்னோடய இயர்பாட்ஸ். நம்ம எப்போதும் யூஸ் பண்ணுற இயர்பாட்ஸ் வச்சுருக்கு. இது வந்துட்டு ரெட்மியோட இயர்பாட்ஸ். நெக்ஸ்ட் என்ன இருக்குது, நெக்ஸ்ட் இது ஒரு பவுச். இதில் என்ன இருக்குன்னா காயின்ஸ் வந்துட்டு காயின்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கிறதுக்காக இது வச்சுருக்கோம். அவ்வளோ காயின்ஸ் இருக்காது, ஏன்னா நாங்கள் ஒரு உண்டில் வச்சு அதில் காயின்ஸ் எல்லாம் சேர்த்திப்போம். இதில் கொஞ்சம் காயின்ஸ் இருக்கும், அதுக்கு நான் யூஸ் பண்ணுறது இது ஒன்று. நெக்ஸ்ட் வந்துட்டு கோம். இதை யூஸ் பண்ண மாட்டேன், ரேர். அது எப்பயாச்சும் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு கோம். அதுக்கப்புறம் சாக்லேட் டார்க் சாக்லேட் வந்துட்டு எப்போவுமே பேக்கில் இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் இருக்கும், பேக்குள்ளேயும் இருக்கும். நான் வந்துட்டு டார்க் சாக்லேட் வந்துட்டு ஒரு பைத்தியம். அதனால நான் வந்துட்டு டார்க் சாக்லேட் எப்போவுமே பேக்கில் வச்சுருப்பேன். ஒரு பீஸ் சாப்பிட்ற பழக்கம்லாம் சாப்பிட்ற பழக்கம்லாம் இல்லை. எடுத்து சாப்பிட்டா ஃபுல்லாக அப்படியே முடிச்சிடணும். அதனால் நான் சின்னதாக வாங்கி வச்சுருக்கேன். ஒரு டார்க் சாக்லேட் இருக்குது. அதுக்கப்புறம் இது வந்துட்டு என்னோடய மேக்கப் பவுச், குட்டி மேக்கப் பவுச். இதுவும் வந்துட்டு எனக்கு பர்த்டேக்கு வந்துட்டு கிஃப்டாக வந்தது தான். இது விக்டோரியாஸ் சீக்ரெட் அந்தோடது.
அதுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துருவோம். அது உள்ள என்ன இருக்குது, அது உள்ள வந்துட்டு சன்ஸ்க்ரீன் இருக்குது. சன்ஸ்க்ரீன் வந்துட்டு நம்ம ரீடச் பண்ண வேண்டிய டைம் வரும். ஸோ அதை ரீடச் பண்ணுறோம் அப்படிங்கிறக்காக நான் வந்துட்டு சன்ஸ்க்ரீன் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நான் காஜல், நான் டெய்லி யூஸ் பண்ணுற காஜல், அதுக்கப்புறம் லிப் பாம், அதுக்கப்புறம் 2-3 லிப் ஷேட்ஸ் வச்சுருக்கேன். அவ்வளோதான். ஒரு ப்ரௌன் கலர் லிப் க்ரையான், அப்புறம் ஒரு லாக்மியோட ஒரு மாதிரி நியூட் ஷேட். இந்த ஷேட் ஒரு லிப் ஷேட். இதோட ஷேட் பார்த்திங்கன்னா ரோசி லிப்ஸ். இது நியூட் ஷேட். இதெல்லாம் டெய்லி வேருக்கு வந்துட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் இது உஷாஸோட இது ஒரு நியூட் ஷேட். இந்த லிப்ஸ்டிக் இது ஒன்று. ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு மஸ்காரா. நெக்ஸ்ட் வந்துட்டு டோனர் வந்துட்டு எப்போவுமே போடும். எப்போவுமே மீன்ஸ் நான் இப்போ ஃபேஸ் வாஷே பண்ணிட்டேன் அப்படின்னா வேறு எந்த ஒன்றுமே போடல அப்படின்னா ஜஸ்ட் இதை எடுத்து இப்படி ஸ்ப்ரே பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக நமக்கு ஃபீல் ஆகும். ஸோ அதுக்காக இது ஒன்று இருக்குது. ஓகே, அவ்வளோதான். பவுச் வந்துட்டு காலி. அப்புறம் ஸ்பூலி இருக்குது நம்ம ஐப்ரோஸ் கோம் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்மளோட வாலெட். இந்த வாலெட் உள்ள என்ன இருக்கும், பெருசாக ஒன்றும் இருக்காது. வாலெட் உள்ள வந்துட்டு காசு இருக்குது. இது வந்துட்டு டாலர்ஸ். இது நேற்று எனக்கு வந்துட்டு டிப்ஸ் வந்துச்சு அது. அப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கேஷ் இருக்குது. அப்புறம் என்னோடய கார்டு, ஐ மீன் டெபிட் கார்டு. அப்புறம் வந்துட்டு இது என்ன தெரியுங்களா, பபிள் டீ. நம்ம பபிள் டீக்கு கார்டு வாங்கிட்டோம், மெம்பர்ஷிப் கார்டு மாதிரி. இதை வந்துட்டு நம்ம 5 வாங்கிட்டோம் அப்படின்னா அப்புறம் நமக்கு ஒரு பபிள் டீ வந்துட்டு ஃப்ரீயாக தருவாங்க. நம்ம வாரத்தில் அட்லீஸ்ட் 1 hour வாங்கிடுவோம். இந்த மாதிரி நிறைய கார்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு இது ஏதோ விசிட்டிங் கார்டு, அப்புறம் எகெயின் கேஷ், இதோ பில்ஸ், அப்புறம் இது எங்களோட குரான் அது, அப்புறம் இதுலேயே கொஞ்சம் பாயிண்ட்ஸ். அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு வாலெட்டில் இருக்குது. ஓகே, அப்புறம் வந்துட்டு ஒரு குட்டி டைரி. வந்துட்டு நம்ம இப்போ யூடியூப்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறனால சும்மா அடிக்கடி வந்துட்டு ஏதாவது நம்ம நோட் பண்ணோம். அப்பப்போ தான் திடீர்னு நமக்கு தோணும் அதெல்லாம் நோட் பண்ணுறது. அப்புறம் ஏதாவது நம்ம பேசணுன்னா கண்டிப்பாக அது கொஞ்சம் சர்ச் பண்ணணும். அதுக்காக ஒரு டைரி. இதில் நல்லா ஒரு ப்ராவப் இருக்கும் பாருங்க. இது வந்துட்டு பாரிஸ் போட்டது. இதில் வந்துட்டு ஸ்லோலி லைஃப், லேர்ன் டு என்ஜாய் த லைஃப் ஸ்லோலி அப்படின்னு சொல்லி போட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அதில் எழுதுறதுக்கு வந்துட்டு நமக்கு ஒரு பென் அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதுன்னு ஒரு மாஸ்க் இருக்குது. அப்புறம் வந்துட்டு நம்மளோட சார்ஜர் வந்துட்டு எப்போ நம்ம கூட இருக்கணும்ல, அதனால நமக்கு சார்ஜர். அவ்வளோதான். இதுதான் வந்துட்டு ஒரு ஒர்க்குக்கு போகும்போது என்னோடய பேக்கில் இருக்கிற திங்ஸ். அப்படி பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்காது, பட் இவ்வளோ தான். இதுக்காக நான் வந்துட்டு பெருசாக ஆர்கனைஸ்லாம் பண்ணல. டெய்லியும் எடுத்துகிட்டு போகிற பேக்கில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் காட்டினேன். எப்போவுமே பேக் நம்ம ஆர்கனைஸாக தான் வச்சுருக்கோம், அது புது பேக்காக இருக்கிற வரைக்கும். இதுதான் என்னோடய பேக்கில் இருக்கும். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். அவ்வளோதான்.